ஓம் நம சிவாய. கடந்த 10 வீடியோவில் ஃபேமஸான ஜோதிடர்களோட ஜாதகத்தை சிஆர்பி மெத்தேடில் சொல்லப்பட்டிருக்கிற ரூல்ஸோட எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். கடைசியாக இந்த வீடியோவில் 2 ஆண்டுகளாக ஜோதிடம் படிச்சுட்டு வர ஒரு பெண்ணோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த பெண் 1993 பிறந்திருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளாக ஜோதிடத்தை சிறப்பாக முயற்சி எடுத்து படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த ஜோதிடத்தில் ஆர்வம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சிஆர்பி மெத்தேடில் சொல்லப்பட்டு இருக்கிற ரூல்ஸோட மேட்ச் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்தது மீன லக்னம், ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரம். ஒருத்தர் ஜோதிடத்தில் ஆர்வம் படிக்கணும் அப்படின்னாலோ, படித்து மிகப்பெரிய ஜோதிடர் ஆகணும் அப்படின்னாலோ, ப்ளூ கலர் பாக்ஸில் சொல்லியிருக்கிற இந்த ரூல்ஸை பாருங்கள். இந்த ரூல்ஸ் எல்லாமே அந்த ஜாதகத்தில் பொருந்தி வரணும். ஏதேனும் 1-2 பொருந்தி வரல அப்படின்னா அந்த ஜாதகர் ஜோதிடத்தை படிப்பாங்க, ஆனால் ஜோதிடத்தை தொழிலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஜோதிடருக்கான முதல் ரூல் என்னன்னு பாருங்கள். லக்னத்திற்கு குரு தொடர்பு இருக்கணும். இந்த ஜாதகர் பிறந்ததே மீன லக்னத்தில் தான். அது குருவோட வீடு. குரு கன்னியில் இருந்து தனது 7ஆம் பார்வையாக தன்னோட வீட்டையே பார்க்குறாரு. இது ஒரு சிறப்பு. 2வது, லக்னத்திற்கு ராகு தொடர்பு வரணும். ராகு தனது 3ஆம் பார்வை மூலமாக லக்னத்திற்குரிய குருவை பார்க்குறாரு. அதே சமயம் ராகு அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை, லக்ன புள்ளி அமர்ந்த நட்சத்திரம் ரேவதி. 2மே புதனோட நட்சத்திரம். அப்போது ராகுவை மீனத்தில் லக்ன புள்ளியோடு வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷல் ரூல். அந்த விதத்தில் லக்னத்திற்கு ராகு தொடர்பு கிடைச்சிருக்கு. அடுத்தது, லக்னத்திற்கு புதன் தொடர்பு வேணும். லக்னாதிபதி புதன் வீட்டில் இருக்கார். 1. 2வது, லக்னாதிபதி குரு தனது 5ஆம் பார்வை மூலமாக மகரத்தில் இருக்கிற புதனை பார்க்குறாரு. 2. இன்னொன்று, லக்ன புள்ளி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது, அதாவது புதனோட நட்சத்திரத்தில் இருக்குது. அந்த விதத்தில் லக்னத்திற்கு 3 விதங்களில் புதனோட தொடர்பு வந்திருக்கு. இந்த ஜாதகி மிக குறுகிய காலத்தில் ஜோதிடத்தை நல்ல முறையில் படித்து என்னோட எல்லா வீடியோவையும் பார்த்து நோட்ஸ் எடுத்து ப்ரிடிக்ஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போவே வந்துட்டாங்க. தொழில் முறையில் வரல, பட்டு நல்ல முறையில் சிறப்பாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது, 10ஆம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு. மிதுனத்திலிருந்து தனது 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்குது. செவ்வாய் 4ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டு அதிபதியான குருவை பார்க்குது. அடுத்தது, 10ஆம் வீட்டிற்கு சந்திரனுடைய தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்கள். மீன லக்னத்திற்கு 7ஆம் வீடான கன்னியில் இருக்கிற குரு தனது 9ஆம் பார்வை மூலமாக ரிஷபத்தில் இருக்கிற சந்திரனை பார்க்குது. அதே சமயம் குரு சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் தான் இருக்குது. 2 விதத்தில் குருவுக்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்கு. 10ஆம் வீட்டிற்கு கேது தொடர்பு வேணும். கேது அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், அது செவ்வாயோட நட்சத்திரம். அந்த செவ்வாய் 10ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாகவும் 10ஆம் வீட்டு அதிபதி குருவை 4ஆம் பார்வையாகவும் பார்த்து கேதுவிற்கு 10ஆம் வீட்டினுடைய தொடர்பு கிடைக்குது. அடுத்தது, குரு சனி தொடர்பு. குரு 5ஆம் பார்வையாக மகரத்தில் இருக்கிற சனி பகவானை பார்க்குது. 9-10 தொடர்பு எப்படி மேட்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 10ஆம் வீட்டு அதிபதி குருவை 4ஆம் பார்வையாக பார்க்குது. அதே சமயம் 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் மிதுனத்தில் இருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் வீடான தனுசை பார்க்குது. 2ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் தொடர்பு
இப்போ சொன்ன அதே மெத்தேடு தான். 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 10ஆம் வீட்டு அதிபதி குருவை 4ஆம் பார்வையாக பார்க்குது. 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 10ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்குது. கடைசி ரூல் 1, 5, 9க்கு உடையவர்கள் தொடர்பு. இங்கே 1ஆம் வீட்டுக்குடைய குரு 5ஆம் வீட்டு அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திர காலில் தான் அமர்ந்திருக்கு. லக்னாதிபதி கன்னியில் இருந்து 9ஆம் பார்வை மூலமாக 5ஆம் வீட்டு அதிபதியான சந்திரனை பார்க்குறாரு. அடுத்தது 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் மிதுனத்தில் இருந்து தனது 4ஆம் பார்வை மூலமாக லக்னாதிபதியான குருவை பார்க்குறாரு. அந்த விதத்தில் 1, 5, 9 கூடையவர்கள் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு தடவை இந்த 1, 5, 9 கனெக்ஷனை சொல்கிறேன். 1ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து 5ஆம் வீட்டு அதிபதியை 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ 1, 5 கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்தது 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் லக்னாதிபதியான குருவை தனது 4ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. 9ஆம் வீட்டிற்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பாயிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கணும். இது வரைக்கும் சிஆர்பி மெத்தேடில் சொல்லப்பட்டு இருக்கிற விதிகளை கொண்டு 11 ஜோதிடர்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி மேட்ச் பண்ணி பார்த்தோம். ஒரு விதி கூட ஒமிஷன் ஆகலை. இதுபோல் எந்த ஜோதிடராக இருந்தாலும் அல்லது பழைய ஜோதிடர்களாக இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிஆர்பி மெத்தேடில் கண்டுபிடிச்சு சொல்லப்பட்டுள்ள விதிகள் அனைத்தும் கட்டாயமாக நிச்சயமாக உறுதியாக இருக்கும். ஜோதிடம் படிக்க ஆசைப்படுறவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த விதி இருக்கும். ஒரு வேளை 10ஆம் வீட்டிற்கு சந்திரனோட தொடர்பு இல்லாத பட்சத்தில் அவங்க ஜோதிடம் படித்தாலும் அதை சிறப்பாக தொழிலை செய்ய முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வில் கிடைச்ச ஒரு உண்மை. சரி, இனிமேல் வர்ற வீடியோவில் ஒரு நபர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா சிஆர்பி மெத்தேடின் படி என்னென்ன விதிகள் இருக்குது, அந்த விதிகள் ஜாதகத்தில் இருந்தால் முதலமைச்சர் ஆவாங்க அப்படிங்கிறதுக்கு குறைஞ்சது 10 முதலமைச்சர்களோட உண்மையான ஜாதகத்தை கொண்டு மேட்ச் பண்ணி தர்றேன். அதன் மூலமாக நீங்களும் சிஎம் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம்.